சுட்டி குட்டி ஸ்டோரீஸ். பெல்லாவின் அதிசய இறகு. விசும்பும் காடுகளில் மிகவும் உயரமான மரத்தில் ஒரு சிறிய நீல பறவை வாழ்ந்தாள். அவளின் இறகுகள் காலை வானத்தைப் போல மினுமினுத்தன. ஆனால் அவளது வலது இறக்கையில் மட்டும் ஒரு மாயம் நிறைந்த ஒளிரும் இறகு இருந்தது. அது நட்சத்திர தூசியைப் போல ஜொலித்தது. இதுதான் பெல்லா பறவையின் அதிசய இறகு. ஒரு உண்மையான விருப்பத்தை நனவாக்கும் வல்லமை கொண்டது. அவள் அதை பயன்படுத்தவில்லை, தேவையான தருணத்துக்காக காத்திருந்தாள். ஒரு குளிர்ந்த காலையில் பெல்லா பறந்து சென்றாள். கீழே ஒரு சிறிய அணில் ஸ்குவி ஒரு மரத்தடியில் நடுங்கிக் கொண்டிருந்தான். ஸ்குவி மௌனமாக சொன்னான், என் கூடு சிதறிவிட்டது, எனக்கு வெதுவெதுப்பாக ஏதாவது இருந்தால் நல்லா இருக்கும் என்று. ஒரு வினாடியும் யோசிக்காமல் பெல்லா தன் ஒளிரும் இறகை கிள்ளி எடுத்தாள். அதை ஸ்குவிக்கு அன்போடு சுற்றினாள். இறகு மெதுவாக பிரகாசித்தது. ஸ்குவி திடீரென வெதுவெதுப்பாக உணர்ந்தான். அவன் கண்களில் மகிழ்ச்சி பொங்கியது. அடுத்த நாள் காலை ஓர் ஆற்றங்கரையில் பெல்லா அழுகை சத்தம் கேட்டாள். ஒரு சிறிய வெள்ளை முயல் பொப்பி தனியாக இருந்தது. காதுகள் கீழே சாய்ந்திருந்தன. என் குடிசையை காணவில்லை, அது அழுதது. பெல்லாவிடம் இனி மாய இறகு இல்லை. ஆனால் அவளுக்கு இன்னும் ஒருவித மாயம் இருந்தது, அவளது மென்மையான பாடல். அவள் மெதுவாக பாடினாள். கிளைகளுக்கிடையே பறந்து கொண்டு பொப்பியை வீடு திரும்ப வழி நடத்தினாள். பெல்லாவின் அன்பும் உதவியும் காடு முழுவதும் பரவியது. விலங்குகள் எல்லாம் அவளிடம் வந்து உதவி கேட்டனர். விருப்பங்களுக்காக அல்ல, ஆனால் ஒரு புன்னகை, ஒரு பாடல் அல்லது வெறும் அன்புக்காக. ஒரு இரவு பெல்லா தன் கூடில் அமைதியாக அமர்ந்திருந்தாள். தான் கொடுத்த மாயிறகை நினைத்து சோகத்தோடு இருந்தாள். அச்சமயம் வெண்மையான சந்திரனின் ஒளி அவளது இறக்கையில் விழுந்து நட்சத்திர தூசி போல ஒளிர்ந்தது. அவளது இறக்கையில் புதிய இன்னும் பிரகாசமான மாய இறகு உருவாகியது. பெல்லா மிகவும் மகிழ்ச்சியானாள். காட்டிலுள்ள அனைத்து நண்பர்களும் அவளை வாழ்த்தினார்கள். மரங்களில் ஒரு மெல்லிய காற்று கிசுகிசுத்தது. அன்பாக கொடுக்கப்பட்டது ஒருபோதும் இழப்பாகாது. பெல்லா புன்னகைத்து அதனை உணர்ந்தாள். மாயம் அந்த இறகில் இல்லையென்றால் கூட அவளது இதயத்தில் தான் இருந்தது. அந்த நாளிலிருந்து காட்டில் யாரேனும் உதவி தேடினால் பெல்லாவை தேடுங்கள், ஏனெனில் அவளது இதயம்தான் உண்மையான மாயம்.